cuties, welcome to our channel. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இப்போ வந்து மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க, கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. என் குழந்தைக்கு பார்த்துட்டிங்கன்னா தொண்டை வந்து கட்டிக்கிச்சுங்க திடீர்னு. அவன் ஐஸ்கிரீம் சாப்பிடல, எதுவுமே கோல்டாக சாப்பிடல. இந்த கிளைமேட்டுக்காக சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. அப்போ நான் என்னென்ன ரெமடிஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேங்க. இதில் நீங்கள் என்ன நோட்டீஸ் பண்ணி பார்க்கணுன்னு பார்த்துட்டிங்கன்னா, குழந்தைங்களோட கழுத்து வந்து வீங்கி இருந்துச்சுன்னா நீங்கள் கட்டாயம் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடணுங்க. இது வந்து மைல்டாக இல்லை, வீக்கோ இல்லை, இந்த மாதிரி நார்மலாக தான் இருக்காங்க, குரலில் மட்டும்தான் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற ரெமடிஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை டைமில் குழந்தைங்க இருக்க வீட்டை வந்துட்டு எப்படி க்ளீனாக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வெதுன்னு இருக்க தண்ணி எடுத்துக்கோங்க, குழந்தை குடிக்கிற அளவுக்கு இருக்கணும். இதில் வந்து 1 ஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து குழந்தைய வந்து கொப்பளிக்க சொல்லுங்கள். சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொப்பளிக்க தெரியாதுங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா ஆவி பிடிக்கலாங்க. இந்த தண்ணியை நல்லா ஹீட் பண்ணி அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் வந்துட்டு பேபிக்கு யூஸ் பண்ணுற தைலமும் போட்டு கொதிக்க வச்சு ஆவி பிடிக்க வைக்கலாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இந்த தண்ணியை வந்துட்டு சூடு பண்ணிவிட்டு ஒத்தனை மாதிரி கொடுக்கலாங்க. கழுத்துக்கில் வந்து துணி வச்சு லைட்டாக ஒத்தனை மாதிரி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் நம்மளுக்கு என்ன வேணும்னு பார்த்துட்டிங்கன்னா குருமிளகுங்க, அப்புறம் வந்துட்டு சுத்தமான தேனுங்க. ஒரு 4 குருமிளகு எடுத்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. நல்லா பவுடர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்மளுக்கு என்ன வேணும்னு பார்த்துட்டிங்கன்னா தேன் தாங்க. தேன் வந்து அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரலாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு டைம் கொடுத்தா போதுங்க. இப்படி கொடுத்துட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு குழந்தைக்குள்ள வந்து அந்த சீக்கிரம் அந்த இன்ஃபெக்ஷன் சரியாகுங்க. தேன் மிக்ஸ் பண்ணனால குழந்தைங்க வந்து ஈஸியாக அதை வந்து சாப்பிட்ருவாங்க, அதனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இது பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் டெய்லி வந்துட்டு ஒரே ஒரு டைம் கொடுத்தா போதும். காலையில் கொடுங்க, இல்லைன்னா நைட் கொடுங்க. நெக்ஸ்ட் நம்மளுக்கு என்ன வேணும்னு பார்த்துட்டிங்கன்னா பேபி ரப் தாங்க. விக்ஸ்லேருந்து நான் இந்த தைலம் எடுத்திருக்கேன். குழந்தைங்களுக்கு எப்பயுமே மைல்டாக இருக்க தைலம் தான் யூஸ் பண்ணணும். இதை என்ன பண்ணணுன்னா அவங்க ஹெட்டுலேயும் அப்புறம் அவங்க கழுத்துக்கு கீழேயும் போட்டு லைட்டாக மசாஜ் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். கோல்டு வந்திருந்தாங்க கூட அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு தூங்க வச்சிட்டிங்கன்னா நிம்மதியாக தூங்குவாங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் கியூட்டீஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.